Hi guys, welcome to your stream channel. So இன்னைக்கு என்ன வீடியோனா ஃபர்ஸ்ட் வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி ஒரு விஷயத்தை மட்டும் சொல்லிக்கிறேன். சரி, ஏன் இப்போ தரையில உட்காந்துருக்கோன்னா இதை என் டேபிளில் வைக்கலாது, அதால தான் தரையில உட்காந்துருக்கேன். சரியா? ஸோ இன்னைக்கு என்ன ஒரு வீடியோனா ஒரு அன்பாக்சிங். கண்டிப்பாக டைட்டில் கார்டு பார்த்தோன்னே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், இதை பார்த்தோன்னே தெரிஞ்சிருக்கும். என்ன இதுன்னா JBLோட Partybox 100. சரியா? எனக்கு ரொம்ப நாள் ஒரு ஸ்பீக்கர் வாங்கணும்னு ஆசை, என் ரூமுக்கு கரெக்டாக பொருந்துற மாதிரி. இந்த ஸ்பீக்கர் ஒரு லோ பட்ஜெட்லேயும் இப்போ வந்து லோ பட்ஜெட்னா இட்ஸ் close to $250. ஏன்னா கொஞ்சம் ஆஃபரில் போனபடியே எனக்கு அந்த ப்ரைஸில் கிடச்சது. இது கொஞ்சம் பழைய மாடல் தான், நான் ஒத்துக்கிறேன். 2 years old மாடல்னு தான் எனக்கு தோணுது. ஏன் நான் இதுக்கு போனேன்னா, இப்போ புதுசாக இதே மாதிரி இப்போ ஒரு புதுசாக இன்னொன்று வந்திருக்கு தானே, JBL Partybox 110. ஏன் அதுக்கு போகல? 2 things தான். ஃபர்ஸ்ட்டு எனக்கு ஓவர் லைட்டிங் எனக்கு பிடிக்காது, அதால தான் இதுக்கு போனேன்னா. ரெண்டாவது விஷயம் ப்ரைஸ். புதுசு வந்தது இப்போ $399, க்ளோஸ் டு சம் அரவுண்ட் அந்த ப்ரைஸ் ரேஞ்சுக்குள்ளே வருது. இது இப்போ $200. இது ஒரு செம்ம ஸ்டீலுன்னு நான் சொல்லுவேன். ஏன்னா புதுசாக JBL Partybox 110க்கும் JBL Partybox 100க்கும் பெரிய வித்தியாசம்லாம் கிடையாது சவுண்ட் வைஸில். ரெண்டும் ஒரே மாதிரி தான் இருக்கும். சரி, ஏன்னா ஒரே சைஸ் எல்லாமே ஒன்று தான். அதில் வாட்டர் ரெசிஸ்டன்ட் இருக்குது, இது வாட்டர் ரெசிஸ்டன்ட் கிடையாது. நான் இதை கொண்டு போய் தண்ணிலையும் போட போகிறது கிடையாது, என் ரூமுக்குள்ளே இருக்க போகிற ஒரு விஷயம் தான். வளவலன்னு கதைக்காமல் அன்பாக்ஸ் பண்ணுவோம். பண்ணிவிட்டு சவுண்ட் குவாலிட்டி எப்படி இருக்குன்னு நான் ஒரு பாட்டு ஒன்று ப்ளே பண்ணி காமிக்கிறேன். அண்ட் இதோட லைட் பெட்டி பார்ப்போம், இதோட பில்ட் குவாலிட்டி எப்படி இருக்குன்னு பார்ப்போம். சரியா? லெட்ஸ் கெட் இன்டு தி வீடியோ. ஸோ ஓகே, ஆளை படுக்க வச்சாச்சு. ஸோ உள்ளே என்னென்ன வந்திருக்குன்னு அன்பாக்ஸ் பண்ணி பார்த்தா தெரியும். கையை வெட்டாமல் தான் சரி. எனக்கு உண்மையாக சொல்கிறேன், எப்பயுமே அது எவ்வளோ காசு கொடுத்து வாங்குறேன்லாம் முக்கியம் இல்லை. எப்பயுமே ஒரு புது விஷயத்தை அன்பாக்ஸ் பண்ணும்போது செம்ம ஒரு ஹாப்பி ஃபீலிங்காக இருக்கும். அது எவ்வளோ பேர் ஃபீல் பண்ணியிருப்பீங்கன்னு தெரியாது, பட் மெயின்லி ஐ ஃபீல். இப்படி ஒரு பாக்ஸ் வந்திருக்கு. இந்த பாக்ஸுக்குள்ள என்னென்ன இருக்குன்னு பார்த்துருவோமா? கூடுதல் என்ன, மேனுவல் கைடு, சொன்ன மாதிரி மேனுவல், வாரண்டி கார்டும் இருக்குது இதுக்குள்ள. இதுக்கெல்லாம் வாரண்டி கார்டு தேவையான கேட்டால் எனக்கு தெரியாது. ஸோ ஒரு சார்ஜிங் கேபிள், தட்ஸ் ஆல். இப்போ மெயினான விஷயத்துக்கு போகுமா, இது எப்படி எடுக்கிறது வழியில்? ஐயோ, you know what? I have an idea. It's a better idea. வழக்கை வரவில்லை. Alright. So, இதெல்லாம் எடுத்து அங்கே வச்சுருவோம். நீட்டிடுவோம் அப்படியே. இந்த பாட்டு அங்கே போட்டுருவோம். தேவையில்லை, இது அங்கே மெயினான விஷயம் இதுதான். ஸோ செம்ம ஹெவி தான், ஹெவி இல்லைன்னு சொல்லல. அது நல்ல ஒரு ஹெவியான ஸ்பீக்கர் தான். ஒரு மினிமல் லுக்கிங், உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். You can see it. ஒரு மினிமலான லுக்கிங், சின்னதாக ஒரு JBLன்ற ஒரு லோகோ இதில் இருக்குது. இப்போ இந்த சைட்லேயே JBLன்ற லோகோ கொடுத்துருக்காங்க. லுக் வைஸ் ஐ லவ் இட், பிகாஸ் பிளாக் கலர், எனக்கு பிளாக் கலர்னால் ரொம்ப பிடிக்கும். அப்படி பார்க்கும்போது செமையாக இருக்குது. பட் இது ரொம்ப ஸ்க்ராட்ச் ரெசிஸ்டன்ட் தான் நான் சொல்லுவேன். ஏன்னா ஸ்க்ராட்ச்ன்றது இப்படின்றது கூட படுனதில்லை. அதால் இது செல்ஃப் பேட்டரியும் இருக்குது இதுக்குள்ளே. ஸோ பேசிக்கலி என்ன சொல்லலாம்னா, இதை நீங்கள் தனியாகவே போட்டு போகுது. ஒரு ப்ளூடூத் ஸ்பீக்கரை நீங்கள் கையில் கொண்டு போகிற மாதிரி கொண்டு போகலாம். கேபிள் வாலில் அடிச்சு தான் நீங்கள் யூஸ் பண்ணணும்லாம் கிடையாது இந்த ஸ்பீக்கர். ஸோ லெட்ஸ் டர்ன் இட் ஆன். Let's wait. Hope it will turn on. Let's take some time. Okay. I think you can see it. So we will pair. இதை நம்ம ஃபோனில் பேர் பண்ணுவோம். அதுக்கப்புறம் நம்ம ஒரு பாட்டு போட்டு கேட்போம். ஓகே, JBL chart. No. ஐயோ,
Partybox 100. Yep, it got connected. So நான் ஃபர்ஸ்ட் கேமராவை கொஞ்சம் தள்ளி வச்சுக்கிறேன், அப்போதான் உங்களுக்கு ஃபுல்லாக தெரியுமென்னு நம்புகிறேன். ஸோ இப்படி வச்சாச்சு. ஸ்பீக்கர் இன்னும் கொஞ்சம் தள்ளி கொண்டு போய் வச்சிடுறேன். ஸோ யூ கேன் see the speaker fully. ஒரு நான் காப்பிரைட் மியூசிக் போட்டு கேட்டு பார்ப்போம் எப்படி இதோட சவுண்ட் குவாலிட்டி. பில்ட் குவாலிட்டி செம்மையாக இருக்குது, இந்த ப்ரைஸ் ரேஞ்சுக்கு செம்மையாக இருக்குது. அதோட லைட்டிங்கும் மினிமலாக இருக்குது, ரொம்ப ஃப்ளாஷியாக இல்லாமல். இதே எனக்கு ஃப்ளாஷி மாதிரி தான் வந்து, பட் ஓகேயா இருக்குது. So we can listen to this song. ஒரு இங்கிலீஷ் சாங்ஸ் போட்டு கேட்போம். இது பேசிக் இந்த பாட்டு செம்மையாக இருக்கும். அட்வர்டைஸ்மெண்ட்டை போட்டு கொள்றாங்க. Missouri, Missouri, just call me Mo. உங்களுக்கு வால்யூம் கேட்டிருக்குமென்னு நம்புகிறேன். ஆக்சுவலி 50%லேயே இதோட பேஸ் செம்மையாக தான் இருக்குது. இப்போ இதில் பேஸ் பூஸ்டட்ன்ற ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க, நான் அதை இன்னும் போடவே இல்லை. இது ஒன்றுலேயே இல்லை, ஆஃபில் தான் பேஸ் பூஸ்டட் இருக்குது. 2 லெவல் ஆஃப் பேஸ் பூஸ்டட் இருக்குது, பேஸ் பூஸ்ட் 1, பேஸ் பூஸ்ட் 2ன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலி காய்ஸ் இது போடாமல் இதோட பேஸ் தாறு மரம் இருக்குது சரியா அதோட. அண்ட் இந்த ஸ்பீக்கரோட லுக்ஸே இந்த லைட்டிங்னு சொல்லலாம். முதலே நான் சொன்னேனான்னு உங்களுக்கு தெரியும், எனக்கு ரொம்ப இருந்தால் பிடிக்காது. பட் I dig into this. இந்த லுக்னால ஓவரா ஃப்ளாஷியாக எல்லாமே இப்படி இருக்கிறது எனக்கு பிடிச்சிருக்கு மினிமலா. என்ன கேட்டால் இந்த ஸ்பீக்கர் $200 செம்ம ஒர்த்திட்டான ஸ்பீக்கர்னு நான் சொல்வேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்டில் போடுங்க, ஓகே? அண்ட் செகண்ட் திங், இந்த சேனல் இப்போ சப்ஸ்கிரைப் அக்கௌண்ட்டில் குறைவாக தான் இருக்குது, ஓகே? தட்ஸ் டோட்லி ஃபைன். பட் in 2 monthsக்குள்ளே நான் 1000 சப்ஸ்கிரைபர் இந்த சேனல் ரீச் பண்ணிச்சுன்னா I will do a giveaway, okay? ஒரு something about gadget, okay? ஒரு gadget-ஆக தான் ஒரு டெக், okay? அந்த விஷயத்துல இருந்து ஒரு giveaway நான் பண்ணுறேன். ஸோ ப்ரோ நீ giveawayனா என்ன ஒரு சீப்பான ஒரு ஐட்டத்தை வாங்க அப்படிலாம் இருக்காது. அந்த giveaway ப்ராடக்டோட ப்ரைஸ் $200 அபோவாக தான் இருக்கும், பிலோவாக இருக்க போகிறது கிடையாது. ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, யாருன்னா ஒரு லக்கி வின்னர் கிடைக்கலாம் தானே. ஸோ யா காய்ஸ், நீங்கள் இந்த வீடியோ பார்த்ததுக்கப்புறம் தான் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா இந்த வீடியோக்குள்ள ஒரு கமெண்ட்டை போட்டு விடுங்க. அண்ட் see you on next video.